ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட் நிறைய டைமண்ட் சேனல். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கிராஃப்ட் வியூஸ் ஃபியூச்சரில் பார்க்கலாம், சரிங்களா? அதாவது ரொம்ப நாளாக நான் வீடியோவே போடாமல் இருந்தேன். ஸோ வீட்டில் கொஞ்சம் கெஸ்ட்டெல்லாம் வந்திருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல, சரிங்களா? இன்றைக்கி இந்த யூனிகார்ன், அதாவது க்ரோயிங் யூனிகார்ன் அனிமல்ஸ், அதாவது இதுதான் ஒரு ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். நான் ஒரு கிளாஸில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஹாட் வாட்டர், வார்ம் வாட்டர் எது வேணால் சொல்லிக்கலாம். ஓகே, இது 12 பீசஸ் கொடுத்துருக்காங்க. 12 மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது சாஃப்ட் ஃபோம் அனிமல்ஸ் க்ரோன் ஃபாஸ்ட் இன் வாட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரொசீஜர் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சுடு தண்ணியில் தண்ணி உள்ள இதை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் இருந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மாறும். இந்த மாதிரி 12 பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த 12 பிக்சர்ஸ் எது இந்த மாதிரி ஒன்று ஒன்றா மாறும், ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் ட்ராப் அ கேப்சன் இன் அ வார்ம் ஆர் ஹாட் வாட்டர் as to around the for help when you using not water அப்படின்னு ஹாட் வாட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு இது நல்லா புரிஞ்சிருச்சு. இதை நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம இது எல்லாத்தையுமே பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் நம்ம ஒரு 6 ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? கலராக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் ஒரு 4 போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த ரோ மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? இந்த மாத்திரை முதல்ல ஃபஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நான் கட் பண்ணிக்கிறேன். இது எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலன்றதுனால நான் ஃபஸ்ட்டு பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே ஜாயிண்டில் தான் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே ஈஸியாக எடுத்துடலான்ற மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? ஓகே, நான் இந்த 4த்தையுமே கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, கட் பண்ணதுக்கப்புறம் வரும்னு வந்துருச்சு. இது இந்த மாதிரி ஜஸ்ட் இப்படி தள்ளணுனாலே அழகாக வந்துடுது. இது எப்படி இருக்குன்றது நான் எல்லாத்தையுமே வெளியே எடுத்ததுக்கப்புறம் சொல்கிறேன், சரிங்களா? இது ரொம்ப எப்படி சொல்கிறது, அப்படியே ரொம்ப மெல்லிஸாக, ஒரு வெயிட்டே இல்லை, அது மாதிரி ரொம்ப லெஸ்ஸாக இருக்குது. ஒரு சின்ன இது எப்படி பார்க்குறதுக்கு இருக்குன்னா, ஒரு சின்ன கேப்சியூனுக்குள்ளே இது போட்டு வச்சுருக்க மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த கேப்சியூன் நான் தனியாக பிரிச்சுட்டேன். இதுக்குள்ளே தான் இது இருக்குது, ஓகேங்களா? சரி, இப்போ வாங்க இது ஃபஸ்ட்டாக உள்ளே போட்டு எப்படி இருக்குன்றத ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா ஹாட்டாக இருக்கிறத எடுங்க, ஓகேங்களா? நல்லா ஹாட் வாட்டராக எடுங்க. அப்போ கொஞ்சம் நல்லா சீக்கிரமாகவே வந்துடும், ஓகேங்களா? ஓகே, நான் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டுட்டேன், 2வதையும் இப்போ போடுறேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லோ நான் இந்த ஆரஞ்சு எடுத்துகிட்டு அந்த எல்லோ தான் ஃபஸ்ட்டு போடுறதுனால வெளியே வந்துடுச்சு. அது மெல்ட் ஆகுது, ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இது மெல்ட் ஆகுது அந்த மேலே இருக்க அந்த பிளாஸ்டிக்கை. இப்போ இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது இப்படியே பிரிச்சுட்டா வந்துடுது. இதோ நான் பிரிச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பிரித்த உடனே வந்துடுது. அது உள்ளே ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. இந்த எப்படி சொல்கிறது, ஸ்பான்ச்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம், பார்த்துருக்கீங்களா? இந்த பெயிண்ட்டுக்கு அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கு டஸ்டரெல்லாம் கூட யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அட்ராக்டிவான கலரில் தான் இருக்குது. ஓகே, இது ரெண்டுமே வந்துருச்சு. சரி, இந்த ரெண்டுத்தையும் எடுத்துடலாம். நான் ஆல்மோஸ்ட் நல்லா சூடாக இருக்க மாதிரி நான் போடல. இது அப்போ கூட நான் எடுக்கும்போது கொஞ்சம் அப்படி பிளாஸ்டிக் நிற்கிற மாதிரி தான் இருந்தது. இதை பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹாட்டாக இருக்க இதிலே பாருங்கள், ஓகேங்களா? நல்லா கொஞ்சம் ஹாட்டான வாட்டர்லாம் போட்டு வைங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருக்கலாம். ஓகே, நான் தான் அது சீக்கிரமாக எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக ஹோம்மேடாகவே போட்டுடலாம். நான் 4 பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? 4 கேப்சூல் போட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் 2 பண்ணியாச்சு. மிச்சம் 2 நம்ம அப்படியே அது ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே போயிட்டு இதை பார்க்கலாம். இது என்னன்றதை நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? இது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது யூனிகார்ன் தான். இது என்ன மாதிரி யூனிகார்ன் அப்படின்றது எனக்கு தெரியலை. ஓகே, அந்த அட்டையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டையை எடுத்திருக்கேன். பாதி மாத்திரலாம் இதுலேயே இருக்கிறதுனால எனக்கு தெரியலை என்னன்றது. ஓகே, ஃபஸ்ட்டு இது மாதிரி இருக்குது. ஸோ இதுன்னா இது நினைக்கிறேன். ஓகே, இதுதானே ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே, இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் 3 பண்ணேன் இல்லைங்களா? அந்த 3 இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது லைட்டாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிள். இதோ இங்கே இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு சின்ன கேப்சூன் தான். நான் இதிலேருந்து ஒன்று எடுத்துட்டேன். அப்படியே இந்த கேப்சூனை மட்டும் தனியாக கழட்டி எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியுது. இது ஒரு ஜஸ்ட் ஒரு மெல்டடான ஒரு கிளாஸ் தான், ஓகேங்களா?
சின்ன சுடு தண்ணியில் போட்டோன்னா அப்படியே வந்து கழண்டி விழுந்துற மாதிரி. நீங்கள் வந்து தண்ணியை தொட்டுட்டு இதில் தொடாதீங்க, ஓகேங்களா? அப்போ வந்து இது ஃபுல்லாக கழண்டி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து வேஸ்ட்டாகிடும், ஓகேங்களா? இதில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு 4 மட்டும் வந்து நான் இந்த பிளாஸ்டிக் மட்டும் கழட்டி வச்சிடுறேன். இந்த க்ரோன் வந்து ஹோம்மேடாக வந்து இந்த க்ரோன் பண்ணணுமா அப்படின்றதையும் என்கிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? நான் இதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வீடியோவுமே கண்டிப்பாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவே வீடியோ ரொம்ப லென்த்தியாக ஆகிடுச்சு. ஓகே, பாய் பாய். இந்த சேனலை நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கிராஃப்ட் வீடியோஸ் நான் ஃப்யூச்சரில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவோட மீட் பண்ணலாம்.